யார் இறைவன்? பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்று விட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்த என்று பற்றெடுத்து வந்தவருக்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். தென்னையில நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன், அவனை உணர்ந்து கண்டால் அவன்தான் இறைவன். வானவழி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன். 5 மலர் காட்டுக்குள்ளே ஆசை மலர் பூத்திருந்தால் நெஞ்சமலர் நீக்கிவிடும் ஒருவன், அவனை நினைத்துக் கொண்டால் அவன்தான் இறைவன். கற்றவருக்கு கண் கொடுப்பான், அற்றவருக்கு கை கொடுப்பான், பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன், அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுகளை தீர்த்து வைப்பான் ஒருவன், அவன்தான் ஆறுதலை தந்தருளும் இறைவன். கல் இருக்கும் தேரை கண்டு கருவில் இருக்கும் பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டியிருப்பான் ஒருவன், அதை உண்டு கழிப்போருக்கு அவனே இறைவன். முதலினுக்கு மேலே இருப்பான், முடிவனுக்கு கீழ் இருப்பான், உதவிக்கு ஓடி வரும் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன். நெருப்பில் சூடு வைத்தான், நீரில் குளிர்ச்சி வைத்தான், கருப்பிலும் மென்மையைத்தான் ஒருவன், உள்ளம் கணிந்து கண்டால் அவன்தான் இறைவன். உள்ளத்தின் உள் விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி உண்டென்று காட்டிவிடான் ஒருவன், ஒரு உருவமல்ல அவன்தான் இறைவன். கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கண்டு வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் உலகில் இறைவன். சின்னஞ்சிறு சக்கரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்மை மறந்தே இருக்கும் ஒருவன், அவனை தழுவி கொண்டால் அவன்தான் இறைவன். தான் பெரிய வீரன் என்று தலை நிமிர்ந்து வாழ்பவர்க்கும் நாள் குறித்து கூட்டிச் செல்லும் ஒருவன், அவன்தான் நாடகத்தை ஆட வைத்த இறைவன்.